உங்களை எதற்காக இப்போ பேசுறேன்னா, இப்போ இருக்க மாணவ செல்வங்கள் இப்போ புத்தகம் படிக்கிற கவனத்தை விட்டுறாங்க. ஏன்டா இப்போ எல்லாருமே செல்போன் மூலமா செல்போன் நோண்டிக்கிட்டு அவங்க தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்டா இப்போ புத்தகம் படிக்க மிகவும் நிறைய மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஏன்டா இந்த புத்தகத்தினால மிகப்பெரிய மதிப்பும் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். ஏன்டா இன்னைக்கு படிச்சமாக்கு, அதாவது இன்னைக்கு தலை முடிஞ்சு படிச்சமாக்கு நாளைக்கு தலை நிமிர்ந்து வாழலாம். அந்த அளவுக்கு மதிப்பு கிடைக்கும். எதனால்தான் இந்த புத்தகம் படிக்குது. இந்த புத்தகம் பல ஆண்டு காலம் முன்னாடி இருந்து இருக்குது. இது எந்த சொன்னாங்க, அந்த காலத்துல அதாவது சங்க காலத்துக்கு இருந்து இருக்குது. அப்போ நமக்கு இப்போ புத்தகத்தை நம்ம இப்போ பேப்பர் தலைவலாம் படிக்கிறோம். ஆனா இப்போ அந்த புத்தகம் அதற்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, அதாவது சங்க காலத்துல அப்போ ஓலைச்சொடியில ஓலை மட்டையில எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்பு கொஞ்சம் நாளை வந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் பேப்பரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த பேப்பர் பல விதமா மாறிச்சு. இப்போ டெக்னாலஜி மிகப்பெரிய அளவு வளர்ந்துருக்குது. இதனால படிக்கிற விதம் குறைஞ்சிருக்குது. ஏன்டா நம்ம புத்தகத்தின் மூலமா படிச்சோமாக்கு நம்மளுடைய அறிவாற்றல் மிகவும் பலம் பெறும். ஏன்டா ஒரு படிக்கிறது தான் முக்கியம். நம்ம எந்த படித்தாலும் அது நாளைக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்டா இன்னைக்கு ஒருவருடைய வரலாறு படிக்கின்றாங்க. இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்னென்ன அர்த்தம்டா, அவங்க எழுதிய புத்தகத்தை படிச்சாவே போதும். ஏன்னா நம்ம மற்றவங்களுடைய எழுதிய புத்தகத்தை படிச்சாவே நான் அவங்களுடைய வாழ்க்கையே வாழ்ந்த மாதிரி இருக்கு. ஏன்டா அவங்க தன்னுடைய வாழ்நாளில் பட்ட அனுபவங்களை வச்சு அவங்க சிந்திச்சு எழுதியிருப்பாங்க. அந்த எழுதி நம்ம படிக்கும்போது அவங்களுடைய பழக்கத்தை தான் அவங்களுடைய, அதாவது அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை தான் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம ஒரு ஜென்மத்துல பல 100,000 ஜென்மம் எடுத்த மாதிரி அந்த புத்தகத்தை படிக்குது. இது நம்ம பட்டு தெரிஞ்சுக்குவோம், இல்ல மற்றவங்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இது இப்ப அவங்க புத்தகம் எழுதுறாங்க. அவங்க நல்லா பட்டு துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க அது அவங்க அனுபவத்தை புத்தகத்தின் மூலமா எழுதுறாங்க. அந்த எழுதின புத்தகத்தை நம்ம படிக்கும் போது அவங்க பட்ட வேதனையை நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கிறோம். எதனால அவங்க அனுபவத்தினால எழுதுறாங்களா, அதனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம புத்தகம் படிக்க மிக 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 அவசியம் தான் சொல்றேன். ஏன்னா இந்த புத்தகத்தை இப்போ டெக்னாலஜி காலம் சொல்றதுனால இப்ப எல்லாருமே ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறாங்க. இந்த ஸ்மார்ட் போன் எதுக்கு, அதாவது ஸ்மார்ட் போன் தொலைவில் இருக்கிறவங்களுக்கு பெரும் பயனுள்ளதாக தான் இருக்குது. ஆனா பக்கத்துல தான் வெகு தொலைவில் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஏட்டா இந்த செல்போன் நம்ம புத்தகத்தை ஈஸியா கொண்டு வந்துருச்சு, அதாவது பிடிஎஃபா மாற்றி கொண்டு வந்துச்சு. ஆனா இது ரொம்ப நாளைக்கும் இருக்கும். ஆனா இன்னும் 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 இன்னுண்டு அது தேடுறதுனால அது இப்ப இருக்கிறது நாளைக்கு கிடைக்க மாட்டுது. ஏன்டா இப்ப புத்தகத்தை படிச்சோமாக்க இன்னைக்கு வச்ச புத்தகம் நாளைக்கும் அதே புத்தகம் அங்கேயே தான் இருக்கு. இவன் அதை படிச்சோமாக்க தன்னுடைய அறிவை மேலும் மேலும் வளர்த்துக்கலாம். இப்போ இந்த புத்தகம்னால பயன்கள் ஏறலாம். இப்போ எடுத்துக்கிற சொல்லணும்னாக்க ஒரு விபத்தினால ஒரு காந்தி வெளியூருக்கு ஆசிரியர் கொண்டு வர சொல்றாரு. வெளியூருக்கு ஆசிரியர் கொண்டு வர சொல்லும்போது அவர் ஒரு சின்ன ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலைப்படுது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட புத்தகத்தை தாருங்க, அது தரணும்னு கேட்கறாங்க. அப்ப தந்துட்டு இருக்கும்போது அந்த புத்தகத்தை படிச்சு முடியுங்களாட்டியும் அவருக்கு ஆபரேஷன் பண்ணி முடிச்சுறாங்க. இதெல்லாம் என்னண்டா, அந்த அளவுக்கு அந்த மெய்மந்து படிச்ச மனிதர்கள் அவ்வளவு பெரிய உயரத்துக்கு வாழ்ந்தாரு. இப்ப இருக்கவங்க யாரும் புத்தகம் படிக்கிறாங்க, படிக்க மாட்டாங்க. ஏன் புத்தகம் படிச்சவங்க மிகவும் பயன்படுத்தி எவ்வளவுதான் சொன்னாலும் அவ அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லி தன்னுடைய தேடலையே தன்னுடைய வாழ்க்கையை தோற்றாங்க. ஏன் நம்ம புத்தகம் சாக்க அதனுடைய ஆத்தர் யார் இருக்காங்களோ அவங்கள எப்படிப்பட்டவர் அவனை பார்த்தோமாக்க அவருடைய நற்குணங்கள் தெரிஞ்சு படிப்போம். இப்போ சமூக உலகம் நிறைய வளர்ந்துருக்கா இல்லையா, அதனால அவங்க நிறைய கருத்து நிறைய பேர் சொல்லிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு சொல்ற கருத்து நாளைக்கு வந்து மாறி போயிருக்கு. ஆனா புத்தகம் அப்படி இல்லை. நம்ம அன்னைக்கு எழுதுனதுதான் அது வந்து எங்கேயும், அதாவது கோட்டையோ நம்பும் அந்த அளவுக்கு இந்த புத்தகத்துல இருக்குது. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம்னாக்க, புத்தகம் ஒரு ஒரு இளைஞன் வந்து புத்தகத்தை வந்து படிக்கிறேன், அதை படித்து பாஸ் ஆகுறேன், அதாவது ஒரு சுமாரா பாஸ் ஆகுறேன். பாஸ் ஆகிட்டு அது வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குது, அதாவது கவர்மெண்ட்லயே வேலைக்குது. ஏன்னா சுமாரா படிச்சாலும் தேர்வில் வந்து நல்லா ஏதோ முட்டி மோதி படிச்சு ஏதோ பாஸ் பண்ணி போயிருக்கேன். தேர்வில் வந்து உயர் அதிகாரியாகவும் பணியில் சேர்ந்துருக்கேன். அப்படி சேரும்போது இந்த பணியில் இருக்கும்போது அவ வந்து இந்த பணியை வந்து அன்றாட வாழ்க்கையை வந்து தன்னுடைய வேலையை வந்து செய்யும் போது அங்கே உயர் பதவியில் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய வேலையை வந்து அந்த படிச்சதுக்கும் அந்த வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நிறைய படிக்கணும், அது சாதனமாக இருக்குது. படித்தது வந்து நிறைய படிச்சிருக்கான். இதான் வந்து நம்ம வாழ்க்கை வந்து எப்படியும் பயன்தான் தரும். இருந்தாலும் அந்த இடத்துல எப்படி இந்த சொன்னாங்கன்னா அந்த சமயத்தை எப்படி கையாளுறோன்ற விதம் தான் இருக்குது. இதெல்லாம் கையாண்டவாங்க நமக்கு வந்து மிகவும் மிகப்பெரிய மதிப்பும் கிடைக்கும். ஏன்டா இப்போ வந்து ஒரு காவலாளி இருக்காரு, நீங்க வந்து அவரும் படிச்சிருக்காரு, அவரும் பாஸ் இருக்காரு. ஆனா அவர் வந்து என்ன படிச்சிருக்காரு, சாதாரண ஒரு 8ஆவதோ ஒரு 10தோ படிச்சிருப்பாரு. இப்ப வந்து உயர் என்ன செஞ்சிருப்பாரு, அவர் வந்து நிறைய எம்பிபிஎஸ்சி எம்எல்ஏ பிஏ இப்படின்னு நிறைய முடிச்சிருப்பாங்க. அதனால அதாவது நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் மதிப்பும் கிடைக்கும். அதனால வந்து நம்ம வந்து நிறைய படிக்கணும். இது வந்து நான் இப்ப சொன்ன எதுன்னா, நீங்க வந்து இப்ப அரசாங்கம் சொல்லிட்டு வச்சியா இல்ல அனைவருக்கும் கல்வி அப்படின்னு சொல்ல வச்சியா, அதை வீட்டிக்க. ஏன்னா இப்ப வந்து நம்ம வந்து படிக்கலாம், படிச்சவங்க மதிப்பு படிக்கணும். இப்போ வந்து சமூக வலைதளங்களுக்கு போனவாக்க அங்க வந்து தேவையான நிறைய இருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு தேவையானதை மட்டும் சர்ச் பண்ணி நிறைய, ஏன்னா வந்து உலகமே நம்ம கைக்குள்ள வந்துருச்சு ஸ்மார்ட் போன். நான் ஸ்மார்ட் போன் வந்து ஆபத்துன்னு சொன்னேன், ஆனா அதுலயும் ஒரு நல்லது இருக்கா இல்லையா, அதை வந்து நம்ம பயன்படுத்தி விதம்தான் முறையாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தணுமாக்க நம்ம சமூகத்துக்கு வந்து நல்லா பயன் தர மாதிரி பயன்படுத்தலாம். இப்போ டாக்டர் அம்பேத்கர் பற்றி தெரியுமா, அவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி. ஏன்டா நம்ம இந்திய சாசனத்தை எழுதியவரே அவர் தான், அவ்வளவு பெரிய அறிவாளி. அந்த எழுதுனத்தியா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அது எழுதுறதுக்கு எத்தனை நாள் ஆச்சுமா, அதுக்கு காலம் கண்டிப்பா வேணும். அது அயராம அதை வந்து ஒரு தொகுத்து நமக்கு வந்து இந்திய சாசனத்தையே உருவாக்கி இந்த காலத்திலையும், அதாவது இனிமேல் வரப்போற வருங்காலத்திற்கு ஏற்றாற் போல வந்து அவர் வந்து தொகுத்து வாங்கிருக்காரு. இது வந்து எல்லா மக்களுக்கும், அதாவது மனுஷன் மிருகம் அதாவது விலங்குகள் எல்லாத்துக்கும் ஒன்றாக சேர்த்துதான் அவன் வந்து எழுதிக்காருண்டா அவர் வந்து அம்பேத்கர். அந்த அளவுக்கு அவருடைய சட்டம் இன்றும் வந்து நம்ம மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்குது. இப்போ வந்து அடுத்த வந்து கொஞ்சம் சின்ன திருத்தம் கொண்டு வராங்க, அது வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வராங்க. இருந்தாலும் அவங்க இந்த முதல்ல கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டமே உருவானது டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர். அதனாலதான் இந்த இந்திய அரசியல் சட்டமே இயற்றப்பட்டது. அவர் வந்து இந்தியாவை வந்து அவர் தான் கொஞ்சம் நம்பிக்கை கொண்டு வந்தாரு. அது என்னதுன்னா அரசியலமைப்புல இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஏழ்மையா இருக்கலாம், இல்ல பெரிய பணக்காரன் இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான சட்டம் தான் சொல்லி கொண்டு வராரு. அதனால எதனால கொண்டு வந்தாரு, அது படிப்பு, அந்த படிப்பு. அதனாலதான் அவனால வந்து அவ்வளவு பெரிய சாசனத்தையும் எழுத முடிஞ்சு. இப்போ ஒரு குரலை சொன்னமாக்க துப்பாருக்கு துப்பாய தூவும் மலை அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா நம்ம வந்து எந்த கருத்தை வந்து எப்படி சொல்ல போறோமோ அதுக்கேற்ற போல நம்ம சரியா சொல்லணும். நம்ம வந்து என்ன சொன்னாலும் அதை வந்து தெளிவா வந்து நம்ம சொல்லணும். அப்படி சொன்னா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து சிறப்பா இருக்கும். ஏன்டா வந்து நம்ம புத்தகத்தை வந்து நிறைய படிக்கிறோம், அதாவது நிறைய ஏகப்பட்ட எக்ஸட்ரா நிறைய படிச்சுட்டே இருக்கிறோம். ஆனா அதனால வந்து நமக்கு பயன்தர வகையில வந்து வாழ்க்கை நடக்கும். அதுக்கு வந்து பயன்படும்.